நம்மளோட வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் புறா வளர்த்துட்ருப்போம். அந்த மாதிரி வளர்க்கும்போது அது நம்மளோட பழைய புறா ஒரு நம்ம 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வளர்த்த நம்மளோட புறா எதிர்பாராத விதமாக இப்போ கிடச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வளர்த்த என்னோடய புறா எனக்கு கிடச்சிருக்கு. அதை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். புதுசாக மாடு வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி புதுசாக அதோட சேர்த்து ஒரு 2-3 பேர் புறாவும் வாங்கியிருக்கிறேன். யார்கிட்ட வாங்கியிருந்தேன் அப்படின்னா நம்ம ப்ரோ இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தால அவரை பற்றி சுந்தர் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் தெரியுமா? அவர்கிட்ட இருந்தேன் வாங்கினேன். நிறைய பேர் இப்போ ப்ரோ பார்த்தீங்களா எங்களுக்குலாம் ஃபோன் அடிச்சா கொடுக்க மாட்டாரு, நான் உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த புறா எல்லாமே இப்போ வாங்கினது கிடையாது. எல்லாமே நம்ம என்னைக்கு வீடியோ போட்டோமோ அன்னைக்கே நான் வாங்கிட்டு வந்தது. சரியா? இப்போ அவர்கிட்ட மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிடுச்சு. அதாவது 2 பேர் மொத்தமாக அதாவது கேஜோட மொத்தமாகவே தூக்கிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி 2 பேர் பேசியிருந்தாங்களாம். அதில் ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே நம்பரும் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக இவங்களை பற்றி தான் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது புறா இனிமேல் நான் வளர்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அந்த வீடியோ ஆக்சுவலாக எதுக்காக போட்டதுன்னா, அந்த டைமில் இந்த ஒரு ஹீரோயினோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இறந்துட்டார் புறா வளர்த்ததுனால அப்படின்னு சொல்லி நிறையா கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் புறாவை பற்றி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் நான் என்னோடய இது என்னென்னா, புறா வளர்க்கறனால ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி நான் போட்டிருந்தேன். சரியா? அதுக்காக மட்டும்தான் போட்டிருந்ததே தவிர நான் உண்மையிலே அதாவது நம்மளோட ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு இன்னசென்ட்ன்றதை நான் அது மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ப்ரோ ஏன் ப்ரோ புறா வளர்க்கலாம், ஏன் ப்ரோ? அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் யாருமே ஃபுல்லாக வீடியோ பார்க்குறது கிடையாது. 20 செகண்ட் 30 செகண்ட் மட்டும் தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ தயவு செஞ்சு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏன்டா அந்த வீடியோ பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா. ஒரு சிலர் ஓரளவுக்கு ஃபுல்லாக பார்க்குறீங்க, ஒரு சிலருக்கு ஸ்டார்டிங்லேயே தெரியுது, அந்த நான் பேசுகிற விதம் அதிலே தெரியுது, சரி ரைட் ஏதோ செய்ய போகிறோம் போல அப்படின்ற மாதிரி. ஒரு சிலர் அதெல்லாம் அதாவது நான் பேசுகிறதே பார்த்தீங்கன்னா சரி இதெல்லாம் உண்மை போல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்க. அதனால் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். புறா வளர்க்குறது என்னானாலும் நிப்பாட்ட போகிறது கிடையாது. சரி, அது எப்பவும் போல போயிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம இடத்துக்கு வந்திருக்கிற புதாளுங்க யாருன்னா இந்த இதுக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க 6 பேர் தான். அதாவது இந்த 3 தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபுல்லாகவே நம்ம இடத்துக்கு வந்துருக்கிற புதாளுங்க. இதில் நம்மளோட அதாவது என்னோட பேரண்ட் சொல்லி நான் சொல்லியிருந்தேன்ல, அதாவது ப்ரோ அவராக தான் சொன்னார், எனக்கே தெரியாது ஆக்சுவலாக. இது 2 உங்ககிட்ட இருந்து வாங்கினது ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த இருக்குது பார்த்தீங்களா அந்த சப்ஜாவில், அதுவும் அதுக்கப்புறம் இதுவும். இதில் நம்மளோட பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா அந்த சப்ஜா. இது 2 அதாவது இதுவும் மட்டும் நம்மளோடது, நம்மகிட்ட இருந்து அவர் வாங்கிட்டு போனது. அதுக்கப்புறம் இதனாலுமே பார்த்தீங்கன்னா அவர் ப்ரோவோட தான். அதாவது இது 2மே எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சதீசன்கிட்ட இருந்து வாங்கினாராமா. இந்த பேர்லாம் இப்போ தான் ரீசெண்டாக தான் ப்ரோ 2 மாதம் இருக்கும் ப்ரோ சதீசன் இருந்து வாங்கிட்டு வந்து அப்படின்ற மாதிரி சொன்னார். வாங்கிட்டு வந்தோன்னா அவர் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்துருப்பார் போல். ஆனால் நமக்கு ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்தாரு. இது நமக்கு கிஃப்ட்டாக கொடுத்தது. இதுவும் இந்த ஒரு பேரை எனக்கு காசுலாம் எதுவும் வேணாம் ப்ரோ, 10 பைசா கூட வேணாம், எனக்கு கிஃப்ட்டாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. உண்மையாகவே ஒரு நல்ல மனுஷன். அதாவது என்னடா டே கிஃப்ட்லாம் கொடுத்தா நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி கிடையாது. நமக்கு தெரியும்ல பழகிற விதம் அதெல்லாம் தெரியும்ல. இதெல்லாம் எப்படின்னா உன்னால் எப்போ முடியுதோ காசு அப்போ கொடுக்க போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கொடுத்தாரு. எனக்கு எப்படின்னா இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். அப்புறம் ப்ரோவா என்ன சொன்னார்னா, ப்ரோ அந்த கொண்டை 2 நல்லா அடிக்கும் ப்ரோ, நல்ல ஓரளவு நல்லா செட்டான ப்ரோ ப்ரோ, அது என்னோட ஃபேவரெட்டு, அதையும் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இது 3மே பார்த்தீங்கன்னா ப்ரோ எனக்கு எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் பக்கம் கேட்டிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில். என்னென்னா ப்ரோ எனக்கு ஒரே ஒரு பேர் மட்டும் அதில் வாங்கி வைங்க ப்ரோ, நான் உங்கள் வீட்டிலே எடுத்துக்கிறேன் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த அளவுக்கு எனக்கு எப்படி சொல்கிறது, வாங்கி வச்சு உங்களுக்கு நான் போட்டுற அளவுக்கு இருந்திருந்தால் உண்மையாகவே சொல்கிறேன், நானே உங்களுக்கு நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருந்துருப்பேன். எனக்கு எப்படி சொல்கிறது, அதை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு போட்டுற அந்த அளவுக்கு எனக்கு டைம் இருக்காது. அந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் வாங்கி கொடுக்கல. ஏன்னா இது ரொம்ப சூப்பரான ஒரு டீல். அதாவது வாரண்டியோடு உங்களுக்கு பட்டா 400, பெரிய பேர் 800 ரொம்ப ரொம்ப கம்மி எனக்கு தெரிஞ்சு. நான் இதை எனக்கு ரொம்ப ஆசை, அதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசை. ஆனால் எனக்கு எப்படி சொல்கிறது, மேற்கொண்டு எனக்கு ஏதாவது ரொம்ப ப்ரெஷர் ஆயிரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தால் மட்டும்தான் வாங்கி கொடுக்கல. கண்டிப்பாக ஒன்றும் கிடையாது, ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் இல்லை, நம்மளும் அதே ப்ரைஸுக்கு முடிஞ்சால் அடுத்தடுத்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரியா? அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இவங்க பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ நாள் இருக்கும் அந்த வீடியோ போட்டு, 1 வாரம் இருக்குமா? ஆமாம், 1 வாரம் இருக்கும். 1 வாரம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த கேஜுக்குள்ளே தான் போட்டு வச்சிருக்கேன். எங்கேயுமே மற்ற புறாங்களோட எதுவுமே திறந்து விடல, எதுவுமே பண்ணல, இதுக்குள்ளே தான் போட்டு வச்சிருக்கேன். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நான் திறந்து விட போகிறேன். நான் அதிகபட்சம் கர்ணப்புறம் வாங்கிட்டு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமே 2 நாள் தான். 2 நாளைக்குள்ள நான் திறந்து விட்டுருவேன். ஆனால் இவங்க தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 வாரமாக போட்டு வச்சிருக்கேன். ரீசன் என்னன்னா, சரி திறப்போம் அப்படின்னு நான் இன்னும் திறக்கலை. இவங்களுக்கு இன்னுமே அந்த கூடு பார்த்தீங்கன்னா பழகிருக்காது, நம்மளோட அந்த புது கூடு பழகிருக்காது. இருந்தாலும் ரைட் ஓகே நான் திறந்து விட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா என்ன இது நம்ம இடத்த விட்டு எனக்கு தெரிஞ்சவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க, மற்ற புறங்களோட நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு ஓரளவுக்கு பழகினதுக்கப்புறம் கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க.
நான் வந்து ஒரு சின்ன பிளானும் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா அதாவது ஃபேன்சியை ஃபுல்லாக, ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் எனக்கே தெரியுது நம்ம கருணைங்க ஓரளவுக்கு குவாலிட்டி கம்மியான மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனால் குவாலிட்டி பெருசாக எனக்கு தெரிஞ்சு கம்மியான மாதிரி தெரில. அதுக்கான ரீசன் என்னென்னா வந்து நான் வந்து எப்படி சொல்கிறதுனா என் புறாங்க எல்லாமே நிறைய பறக்கும், அதாவது மேலே நிறைய நேரம் பறக்கும் அப்படின்ற மாதிரி நான் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ என்னென்னா நான் ஓவரடி நிறையா வாங்கி போட்டேன்னா அதனால் நிறைய கரணை பார்த்தீங்கன்னா கீழே நின்றுது. அது எனக்கு பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது, என்னடா மேலே பறக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ரெண்டாவது ஃபேன்சி நம்ம நிறையா வாங்கி விட்டோமா, அதனாலே எப்படி சொல்கிறதுனா அந்த கர்ணை ஃபேன்சி அப்படின்ற மாதிரி, ஏன்னா நானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் கர்ணை வளர்த்தா கர்ணை மட்டும் வளர்த்தா நல்லாயிருக்கும், இல்லைனா ஃபேன்சி வளர்த்தா ஃபேன்சி மட்டும் வளர்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி. முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபேன்சி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நினச்சேன், சரி நம்ம கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கக்கூடாது, நம்ம வந்து வெளியில் அவுட்டோரில் கொஞ்சம் எப்படி சொல்கிறது வெளியில் விட்டோம்னா ஒரு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இல்லை அதாவது அந்த ஃபேன்சியே என்ன சொல்லுதுன்னா, டே பாடு நாங்கள் பாட்டில் உள்ளே இருந்துட்டு நாங்கள் பாட்டில் சுதந்திரமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம், கடைக்கு வேலைக்கு சாப்பாடு அடிக்கும், நீ என்னன்னா எங்களை வெளியில் திறந்து விட்டு நாங்கள் கேட்டால் சுதந்திரமாக இருக்கும்ன்ற, எங்களை பிடிச்சி முதல்ல கூட்டலாடா அப்படின்னு சொல்லி அந்த ஃபேன்சியே சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் பிடிச்சி என்ன பண்ண போகிறேன்னா ஃபேன்சி எல்லாத்தையும் பிடிச்சி முஸ்கியை தவிர்த்து ஆஸ்திரேலியன் எல்லாத்தையும் பிடிச்சி இதுக்குள்ளே அடைச்சி விட்டுட்டு இதுக்குள்ளே இருக்கட்டும் ஃபேன்சி அப்படின்ட்டு கருணையை மட்டும் பார்த்திங்கன்னா நான் வெளியில் விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். இதில் வந்து எது பேர் அப்படின்னா இந்த இருக்குது பார்த்திங்கன்னா இந்த சப்ஜா இதுவும் ஒரு பேரு, அதுக்கப்புறம் இந்த இடத்துல செவலை இதுவும் ஒரு பேரு, அதுக்கப்புறம் கொண்டை இதுவும் கொண்டை இது ரெண்டும் ஒரு பேரு. சதீசனோட ட்ரேட்மார்க் என்ன தெரியுமா, அந்த கீழே பார்த்தீங்கன்னா சில்வர் ரிங்கு, அந்த ரிங்கு தான் பார்த்திங்கன்னா சதீசனுக்கே உரித்தான ஒரு விஷயம். அந்த ரிங்கு இருந்துச்சு அப்படின்னா அதில் சதீஷ் அப்படின்னு பேர் இருந்துச்சுன்னா அந்த புறா கண்டிப்பாக அடிக்கும், நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. சதீசன் ஆனால் இப்போ வந்து புறா வந்து நிறையா குறைஸ்டார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், தரல. ஓகே ரைட். இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி நான் என்ன பண்ண போகிறேன்னா நம்ம ஆளுங்க கூட விட போகிறேன். அவங்க கூடயே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நாளைக்கு வெளியில் நிற்பாங்க, கூடு பழகாது, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரிஞ்சு உள்ளே போயிடுவாங்க. பட் எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட் என்னென்னா, அந்த 2 சப்ஜா இருக்குது பார்த்தீங்களா, அது சின்ன வயசில் நம்மகிட்ட இருந்துச்சுன்னு சொன்னல, இது சின்ன வயசாக இருக்கும்போது நம்மக்கிட்ட எந்தெந்த புறாலாம் இருந்துச்சோ அந்த புறாங்க எல்லாம் இப்போவும் இருக்குது. இப்போ இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு அங்கே யாராக இருக்கும், அவங்கள பார்த்தாங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சூப்பரான விஷயம். அவங்க அதை எப்படி வெளிப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில. நான் தூக்கி விட்றேன், இவங்க யாராவது போய் கொஞ்சிறாங்களா இல்லை பக்கத்தில் போய் நிற்கிறாங்களான்னு தெரில, என்னடா பங்காளி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி வேலைன்னு தெரில. நான் வந்து இவங்களை பிடிச்சி வெளியில் விட்றேன். சரியா, ஃபஸ்ட்டு நீ போயிட்டு வா, ஓகே. ரெண்டாவது நீ போயிட்டு வா, 5 பேர் உட்காந்துரு. அடுத்தது போயிட்டு வாங்க. பார்த்தீங்களா, அது நம்மகிட்ட வாங்கின புறா. ஐயோ எல்லாம் மறைச்சிக்கிருச்சே. இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்க தான் செய்யுது. புதுசாக வாங்கிட்டு வந்த புறா வந்து நம்ம கொண்டு போய் விட்றோம், வெளியில் எடுத்து விட்றோன்ற போது போயிருமோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பயம் இருக்குது. எனக்கு இது வரைக்கும் அப்படி போனதில்லை. ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் வாத்தியார்கிட்ட தான் ஆயிருந்தேன்னு சொன்ன தெரியுமா, பட்டா, அது மட்டும் ஒரே டைமில் தூக்கி விட்டோன்னா 2 மேலே ஏறிச்சு, அதோடு ஏறினதே நின்று இறங்கல. எப்படி அடி, அதுதான் சதீசனே. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா திறந்து விட்டேன். ஆனால் இவங்களை வந்து நான் என்னைக்கு திறக்க போகிறேன்னு தெரியல. இவங்களை வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொன்னேன்ல, அது ரொம்ப நாளாக எனக்கு தெரிஞ்சு உள்ளே தான் இருக்குது. இதில் ஒன்று வந்து சரியான அடி, கீழே உருண்டுக்கிட்டே கிடக்கும், மேலே பறக்காது சுத்தமாக. ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பறக்கும். அதனால் இன்றைக்கி இவங்களை என்றைக்கு நான் திறக்கிறேன் அப்படின்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு ஃபேன்சியோட இவங்களும் உள்ளே தான் இருப்பாங்க. அப்படி இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நான் அந்த நம்ம புதுக்குண்டுக்குள்ளே போடுவேன். அந்த அளவுக்கு பெருசாக எதுக்கு பிரச்சனைனா, இப்போ இந்த இடத்துல இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் அடிக்கும். ஆனால் இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கும். இதால் எப்படி சொல்கிறதுனா அந்த கூண்டுக்குள்ளே கூட போக முடியாது, அந்த அளவுக்கு அடிச்சு கிடக்கும். ஆனால் என்னென்னா அந்த இப்படி பிடிச்சி ஏறும் தெரியுமா, இந்த மாதிரி ஏறி மேபி போனாலும் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் போட்டு பார்ப்பேன், ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, அதுவே இது பண்ணிக்கும் சர்வே பண்ணிக்கும் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை அதனால் உள்ளே போக முடியல வர முடியல அப்படின்னா மறுபடியும் பிடிச்சி நான் உள்ளே போட்டு விட்றேன் இதுக்குள்ளேயே.
ஸோ ஃபைனலாக இவங்க எல்லாத்தையும் நம்மளோட பழைய புறாங்க கூட சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த ஃபேன்சி இன்சி எல்லாத்தையும் பிடிச்சி நான் என்ன பண்ணிடுவேன்னா இதுக்குள்ளே போட்டு விட்ருவேன். அதுக்கப்புறம் நம்ம கருணைக்கு அந்த கூடு, ஃபேன்சிக்கு இந்த கூடு அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு 4-5 நாளைக்குள்ளே நான் செட் பண்ணிடுவேன். செட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவில் நான் வந்து உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. நன்றி.